அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். நம்ம சீமான் அண்ணன் இருக்கார்ல, சீமான் அண்ணன் நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர். அவர் வன்னியர்களோட 10.5% உள்ஒதுக்கீடை எதிர்த்து பேசியிருக்காரு. எதிர்த்து பேசினது மட்டும் இல்லாமல் மருத்துவர் ராமதாஸ்க்கும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ்க்கும் ஒரு பாடமே எடுத்திருக்காரு. ஆனால் சீமான் அண்ணன், நீ பெரிய ஆள் தான் போ. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விரிவாக பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களி. சீமான் இடஒதுக்கீடு ஆதரிக்கிறாப்லையா, உள் இடஒதுக்கீடை எதிர்க்கிறாப்லையா, என்ன ஆனாலும் உள் இடஒதுக்கீடை எதிர்க்காப்லையா. நீ இடஒதுக்கீடு கேளு, என் உயிரை கொடுத்து கூட நான் போராடி உனக்கு நான் வாங்கி தரேன், ஆனால் உள் இடஒதுக்கீடை நான் கண்டிப்பாக மறுக்கிறேன் அப்படின்னு ரொம்ப காட்டமா ஆவேசமா அவரோட வழக்கமான உடல் மொழியிலேயே மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ஆவேசமா பதில் கொடுத்திருக்காரு. என்ன பேசிருக்காருங்கிறத பாத்துருங்க, தொடர்ந்து பேசலாம். உள்ஒதுக்கீடை இப்பவும் இல்லை, எப்பவும் நாங்க எதிர்ப்போம். இடஒதுக்கீடை ஆதரிக்கிறோம். தம்பி, நீங்க இடஒதுக்கீடு கேளுங்க, எங்க உயிரை கொடுத்தேனும் உங்களுக்கு பெற்றுத்தாரோம். உள்ஒதுக்கீடு நானே நெளிஞ்ச தட்டுல 4 பருக்கையை போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நீ அதுல 2 எடுத்துட்டு போனீங்கன்னா அப்படி? இதெல்லாம் சேட்டை தானுங்க. இடஒதுக்கீடுகள் அதுக்கு உனக்கு உரிமை இருக்கு, நான் உயிரை கொடுத்து உன் கூட நிக்கிறேன், என் உடன் பிறந்தவன், நான் உனக்கு போராடி பெற்றுத்தரேன். உள்ஒதுக்கீடுனா அப்படி தெளிவா தான் பேசுறேன். இடஒதுக்கீடை ஏற்கிறோம், உங்களுக்கான இடஒதுக்கீடை ஏற்கிறோம், இடப்பகிர்வை பங்கீட்டை ஏற்கிறோம். உள்ஒதுக்கீடு கூடாதுங்கிறோம். இடத்துக்கு எங்க போய் எப்படி வந்துச்சு 10 விழுக்காடு பொருளாதார அடிப்படையில் பின்தங்கியவனுக்கு எங்கிருந்து 10 விழுக்காடு எடுத்துட்டு வந்த? எங்கிருந்து வந்து சொல்லுங்க, நீங்க எங்கிருந்து வந்தது? அங்கிருந்து கொடு. இது எல்முருகனுக்கு கொடுத்த பதில்பா. அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு சம்பந்தமா அவர் பேசினதுப்பா அப்படின்னு யாராவது நினைச்சீங்கன்னா அப்படி கிடையாது. இங்க இடஒதுக்கீடு தான் கான்செப்ட். அவரு யாருக்கு எதிராக பேசினாரு, எந்த இடஒதுக்கீடை எடுத்து பேசினாரு அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு அவர் எதிர்க்கிறாராம். அந்த உள்ளிட ஒதுக்கீடை எதிர்க்கிறேங்கிறதுக்காக தான் உள்ளிட ஒதுக்கீடே நாங்க எதிர்க்கிறோம், ஆனா இடஒதுக்கீடை உயிரை கொடுத்து கூட போராடி தரோம். சீமான் இடஒதுக்கீடு அணுகி அந்த பேசினதுல இருந்து கேள்வியை முன்வைப்போம். நம்ம 10.5% எம்பிசிகளுக்கான 20%, இல்ல ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டில் இருக்கிற 69% இடஒதுக்கீடோ, இல்ல பார்ப்பனர்களுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கிற 10% இடஒதுக்கீடோ, இது குறித்தெல்லாம் இன்னும் விரிவா பேசணும். நிறைய இடங்கள்ல அதை பத்தி நம்ம பேசியிருக்கோம், நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். இருந்தாலும் இடஒதுக்கீடு குறித்து இன்னும் பேசிக்கிட்டே இருக்க வேண்டிய தேவை இருக்கு. அது குறித்து பேசுவோம். ஆனா சீமானோட பார்வை, சீமான் எதை சொல்ல வரார் அப்படிங்கிறதுல இருந்து நம்ம இந்த 20% இடஒதுக்கீடையும் அருந்ததியர் இடஒதுக்கீடையும் தான் கம்பேர் பண்ணி பேச போறோம். அப்போ அங்க அருந்ததியர்களுக்கு உள்ளிடஒதுக்கீடு வேண்டாம் அப்படின்னு சீமான் சொல்றது சரி அப்படின்னா, இங்க வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடையும் அவர் எதிர்க்கிறேன் அப்படின்னு தானே அர்த்தம். அவர் வெறுமனோ அந்த இடஒதுக்கீடை மட்டும் குறிப்பிட்டு பேசல, உள்ளிடஒதுக்கீடையே நான் எதிர்க்கிறேன் அப்படிங்கிறது. அப்போ மேம்போக்கில் எங்க ஐயாங்கிறது, எங்க மருத்துவர் ராமதாஸ்ங்கிறது, எங்க ஐயா சொல்லி கொடுத்த அரசியல் தான் அப்படிங்கிறது. அப்போ ஐயா சொல்லி கொடுத்த அரசியல் அப்படிங்கிறது இதுதானா? எங்க எது தேவைப்படுதோ அதை பேசிக்கிறது, அப்புறம் பின்னாடி முதுகுல குத்துறதானா? சந்தர்ப்பவாத அரசியல் தான் உங்களுக்கு உங்க ஐயா சொல்லி கொடுத்தாரா அப்படிங்கிறதா நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு. இங்க எங்க ஐயானே பாமக ஆதரவா பேசுற சீமானும் சரி, இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியும் சரி, உள்ளிட ஒதுக்கீடு, இடஒதுக்கீடு உரிமை, இல்ல இடஒதுக்கீடை நாங்க கேட்கிறோம்னு பேசுற இவங்க 2 பேருமே சரி, இவங்க 2 பேருமே பார்ப்பனர்கள் சொலையா எந்தவித துளியூண்டு போராட்டமும் நடத்தாம பெற்றுக்கொண்ட 10% எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் இடபிள்யூஎஸ் அப்படிங்கிற அந்த இடஒதுக்கீடை பத்தி எந்த இடத்துலையும் வாயை திறந்து பேசல. சமூக நீதி கட்சியும் பேசல. உயிரை கொடுத்து போராடி நான் இடஒதுக்கீடு வாங்கி தரேன் வாய் சவடால் விட்டுட்டு குடிச்சிட்டு தினந்தோறும் குடிச்சிட்டு குடிகார பைய பத்திரிகையாளர் சந்திப்புல உளறிக்கிட்டு இருக்கிற இந்த குடிகாரன் சீமானும் பேசல. கேட்கிறேன், சமூக நீதி பேசுறவ யாருமே 10% இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடை எதிர்க்காம எப்படி சமூக நீதியை பேச முடியும்? இன்னைக்கு சீமான் மாதிரியான ஆட்களை நம்ம எப்படி அணுகணும் அப்படின்னா, இந்த நபர்கள் எந்தவித கொள்கை கோட்பாடும் எந்தவித நிலைப்பாடும் அற்ற ஒரு நபர்கள். நேத்து வரைக்கும் அருந்ததிய மக்களை வந்தேரிகள் அப்படின்னும், ஆந்திராவிலிருந்து வந்துட்டாங்க அப்படின்னும், தெலுங்கர்கள் அப்படின்னும் கடுமையான அரசியல் சூழ்ச்சியை, ஜாதி வெறுப்பை பண்ணிக்கிட்டு இருந்த இந்த தற்கொலை கூட்டம் உடனே இந்த குடிகார பையன் 2 நாளைக்கு முன்னாடி நடந்த பிரஸ் மீட்ல, என் உடன் பிறந்தவர்களுக்கு நாங்க உயிரை கொடுத்தோம் நாங்க இடஒதுக்கீடை வாங்கி தரோம், ஆனா உள்ளிட ஒதுக்கீடை எதிர்ப்போம் அப்படிங்கிற திருட்டு வேலையை பண்றான். அதே போல நீங்க பாருங்க, பெரியாரையும் அம்பேத்கரையும் வழிகாட்டியா ஏற்கிறோம், ஆனா தலைவர்களா ஏற்கல அப்படின்னு
ஒண்ணுக்கொண்ணு முரண்பட்ட கருத்துக்களை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பானுங்க. எங்க அண்ணனை முதலமைச்சர் ஆக்குறோம் அப்படின்னு திருமாவை சொல்லும், எங்க எங்க ஐயாவை முதலமைச்சர் ஆக்குறேன் அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸை சொல்லும், என் தம்பியை முதலமைச்சர் ஆக்குறேன் அப்படின்னு சொல்லி விஜயை சொல்லும். என் தம்பி ஐபிஎஸ்ஆ இருந்தவன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவன் நாளைக்கு முதலமைச்சர் ஆனாலும் அதையும் நாங்க வரவேற்கிறோம் அப்படின்னு அண்ணாமலையும் சொல்லியிருக்கு இந்த தற்குறி கூட்டம். எங்க சித்தப்பா சிறப்பான ஆட்சி செய்யறாருன்னு அதிமுகவையும் எடப்பாடியும் சொல்லியிருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலினும் நல்ல ஆட்சி செய்யறாரு, ஒரு குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு மு.க. ஸ்டாலின் அவர்களையும் சொல்லியிருக்கு. காங்கிரஸை தவிர்த்துட்டு வந்தா திமுக கூட்டணிக்கு தயார் அப்படின்னு இந்த தற்குறி பைய அவனோட சுய லாபத்துக்காக அதையும் பேசியிருக்கான். இவனுங்களுக்கு கொள்கை கோட்பாடெல்லாம் கிடையாது. இவனுங்களோட நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், கட்ட பஞ்சாயத்து. எல்லா கட்சிகள்கிட்டையும் பேரம் பேசுறது, நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறது, எப்ப எதை வேணா குடிச்சிட்டு வளரலாம், நம்ம யார் இருக்கா கேள்வி கேட்கறதுக்கு, கட்சிக்காரன் கேட்டா வெளியே போடா நாய அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்னு ஒரு கட்டற்ற சுதந்திர தன்மையோட கட்ட பஞ்சாயத்து, கலெக்ஷனு, கல்லா கட்டுறது, வசதி வாய்ப்பான வாழ்க்கை அப்படிங்கிற நோக்கத்தில் மட்டுமே செயல்பட்டு இருக்கிற நபர் தான் ஆரியர்கள் கிட்ட எலும்பு துண்டு வாங்கிக்கிட்டு சமூக நீதிக்கு எதிராக தொடர்ந்து வேலை பார்க்கிற ஒரு நபர் தான் சீமான். இல்ல இன்னும் பல பேர் வரலாம். இந்த கும்பல் எதிர்த்த ஒரே ஒரு நபர் ரஜினி. அது கூட ரஜினியோட சாதியை வச்சு தான் இந்த ஜாதி வெறி கும்பல் எதிர்த்திருக்கும் அப்படிங்கிறதா நம்மோட கருத்து, நம்மோட நிலைப்பாடா இருக்கு. ரஜினியோட அரசியல் நடவடிக்கைகள்ல நமக்கும் 100% உடன்பாடு கிடையாது. ஆனா இந்த கும்பல் ரஜினியை எதிர்த்த விதம் அப்படிங்கிறது அவங்க குடும்பம் வரைக்கும், அவங்க மகள்கள் வரைக்கும் போய் ஆபாசமான வார்த்தைகள் கொண்டு அணுகுச்சு. ரஜினியை மட்டும்தான் வாடா போடா நீ அவனே போனே அப்படின்னு கண்டமேனிக்கு திட்டி எதிர்த்தாங்க. இதே வசைப்பாடல கமலஹாசன் கிட்ட செஞ்சிச்சா இந்த குடிகார கும்பல் அப்படின்னா அது கிடையாது. நடிக்கிற யார் வந்தாலும் எதிர்ப்பும், விஜய்க்கும் அதேதான் சொன்ன இந்த குடிகார கும்பல் இந்த விஜய் இன்னைக்கு அரசியல் வருகையை அறிவிச்ச உடனே நானும் என் தம்பியும் கட்டிப்பிடிச்சிட்டு ஒன்னாத்தான் தேர்தலை நிப்போன்னு அறிவிச்சிச்சு. இப்படி எந்தவித நிலைப்பாடும் இல்லாம எவன் காசு கொடுக்குறானோ அவனுக்காக பேசக்கூடிய எலும்பு துண்டுகள் தான் இந்த கும்பல். இவர்கள் பேசுற என்னைக்காச்சும் நம்ம தலைவர் ஆதரவா பேசிட்டாம்பா, எங்க ஐயாக்கு ஆதரவா பேசுறான்பா, எங்க அண்ணனை ஆதரிச்சு பேசுறான்பா, விஜய்க்கு ஆதரவா பேசுறான்பா அப்படின்லாம் இந்த நபரை யாருமே ஒரு ஆதரவு மனப்பான்மையில அணுகக்கூடாது. இன்னைக்கு இந்த சீமானுங்கிற இந்த குடிகாரன் பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரிக்கிறதும், அன்புமணி வயதுல சின்னவரா இருந்தாலும் எங்க ஐயான்னு சொல்றதும், மருத்துவர் ராமதாஸை எங்க ஐயான்னு சொல்றதும், அவங்களுக்கு பின்னாடி உள்ள ஒரு பெரும் சமூகத்தை, பெரும் இளைஞர் கூட்டத்தை தனக்கு ஆதரவா திசை திருப்புறதுக்கான ஒரு வேலையும், அதை தாண்டி அடிமை புத்தியும், ஜாதி அடிமை புத்தியும் தான் சீமானுக்கு உண்டே தவிர அதை தாண்டி எந்த ஒரு காரணமும் கிடையாது. மருத்துவர் ராமதாஸையும் அன்புமணி ராமதாஸையும் ஐயான்னு தூக்கி கொண்டாடுறதுக்கான எந்த காரணமும் கிடையாது. அதே போலதான் அண்ணன் திருமாவளவனையும் எங்க அண்ணன் தான் அரசியல் ஆசான்னு சொல்றதுக்கான காரணம் எல்லாம் அவர் பின்னாடி உள்ள கூட்டத்தையும் தான் பக்கம் இழுக்கிறதுக்கு, தான் பக்கம் ஒரு 8% 6% வாக்கு காட்டிக்கிட்டே பேரம் பேசிக்கிட்டே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான ஒரு வேலை தான். விட்டா அன்புமணி ராமதாஸ் காலடிப்பட்ட மன்னனா நெத்தியில விபூதியா வச்சுப்பேன், திருநீரா வச்சுப்பேன் கூட சொல்ல தயங்காத ஒரு நபர் தான் இந்த சீமானுங்கிற குடிகாரன். அதனால சீமானோட எந்த பேச்சையும் நம்ம ஐயாவை ஆதரிச்சு பேசிட்டா, நம்ம அண்ணனை ஆதரிச்சு பேசிட்டா, நம்ம தலைவரை ஆதரிச்சு பேசிட்டா அப்படின்லாம் சீமான் மேல ஒரு சாஃப்ட் கார்னரை இளைஞர்கள் கொண்டு வர தேவையில்லை அப்படிங்கிறதா இதன் மூலமா நம்ம சொல்ல வரோம். சீமான் இடஒதுக்கீடு ஆதரிச்சாலும் ஆதரிக்காம இருந்தாலும், குடிச்சிட்டு ஃபுல் போதையில வளர்னாலும், இங்க சமூக நீதியை பேசுற யாரா இருந்தாலும் இடபிள்யூஎஸ் அப்படிங்கிற அந்த 10% இடஒதுக்கீடை எதிர்த்து பேசாம இங்க எந்தவித சமூக நீதி அரசியலையும், இடஒதுக்கீடு உள்ளிடஒதுக்கீடு அரசியலையும் பேசவே முடியாது, பேசக்கூடாது. அப்படி பேசினாங்கன்னா அவங்க உண்மையான சமூக நீதி பற்றாளர்கள் கிடையாது, சந்தர்ப்பவாதிகள், மக்களை ஏய்த்து பிழைக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறத நிதர்சனமா இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். இதன் மூலமா இந்த செய்தியை தான் நம்ம சொல்ல வந்தோம். சீமானோட ஜாதிவெறி முகத்தை தான் அம்பலப்படுத்தணும்னு நம்ம நினைச்சோம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.